ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கான பதிவில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 2.1 ஆம்பிளிஃபையர் ரெடி பண்ணியிருக்கிறோம். அந்த ஆம்பிளிஃபையர் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதோட ப்ரைஸ் எடுத்துட்டிங்கன்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 4500 ரேஞ்ச் வரும். இதில் பார்த்திங்கன்னா லெஃப்ட் ரைட் வந்து 8 இன்ச்சும் ஒரு 10 இன்ச்சு சப்வூஃபர் யூஸ் பண்ணலாம். அதாவது சிங்கிள் மேக்னெட் தான் நீங்கள் தாராளமாக 12 இன்ச்சை யூஸ் பண்ணிக்கலாம். டோயல் மேக்னெட் போட முடியாது. இந்த ஆம்பிளிஃபையரில் என்னென்ன பண்ணியிருக்கேன்னு பற்றி டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்கள். ஃப்ரண்ட் எடுத்துட்டிங்க அப்படின்னா நார்மல் சேஸ் தான் யூஸ் பண்ணிக்கிறேன். இதுவே அக்ரிலிக் வேணும்னா போட்டு பண்ணிக்கலாம், ப்ளஸ் வியூ மீட்டரோட ஆட் பண்ணணும்னா பண்ணிக்கலாம். பகாரியா போர்டு யூஸ் பண்ணிக்கிறேன். ஒரு ஆக்ஸு ஒரு யூஎஸ்பி போடுற மாதிரி வரும். இந்த சுவிட்சு பார்த்திங்கன்னா ஹைஃபைக்காக நான் யூஸ் பண்ணுறேன். அதாவது இந்த ஹைஃபை சுவிட்சு நம்ம எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த ட்ரிபிள் நம்மளுக்கு வந்து அதிகமாக வேணும் கம்மியாக வரதுக்காக நம்ம யூஸ் பண்ணுறோம். இதெல்லாம் பழைய செட்டில் பார்த்திங்க அப்படின்னா ஓல்டு இதில் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து நிறையா கொடுத்துருப்பாங்க. இப்போலாம் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்திங்கன்னா எல்லாத்துலேயும் குறைஞ்சிட்டே வருது. நம்ம திருப்பி இந்த மாதிரி ஒரு ஆம்பிளிஃபையர் ரெடி பண்ணால் நம்ம கொடுக்கணும் அப்படி ஒரு எண்ணத்தோடு பார்த்திங்கன்னா இப்போ மேக்ஸிமம் பார்த்திங்க அப்படின்னா எந்த செட்டில் இருந்தாலும் நான் கொடுத்துட்டு வரேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு 2.1 ஸ்டீரியோ ஆம்பிளிஃபையரில் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பெட்டராகவே இருக்கும். இதுவே ஒரு 5 பேனலில் கொடுக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ஓரளவுக்கு தான் ஃபீல் பண்ண முடியும். ஏன்னா அதில் சரௌண்ட் இதெல்லாம் வரதுனால பார்த்திங்கன்னா நம்மளால் ஃபீல் பண்ண முடியாது. இதுவே ஒரு 2.1 ஒரு ஸ்டீரியோ ஆம்பிளாக கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லாவே டிஃப்ரெண்ட் தெரியும். அதனால் பார்த்திங்கன்னா அந்த ஐஃபை வந்து நான் ஆட் பண்ணுறேன். அதேமாதிரி லவுனர்ஸும் பார்த்திங்கன்னா நம்ம ஆட் பண்ணலாம். அதாவது இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் அதிக ட்ரில் பண்ண முடியாதனால நான் அப்படியே விட்டுட்டேன். அக்ரிலிக் பண்ணும்போது நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இல்லை பேஸு ட்ரிபிள், இது வந்து சப்பு கண்ட்ரோல், இது லெஃப்ட் ரைட் கண்ட்ரோல், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இதில் யூஸ் பண்ணிக்கிற மெட்டீரியல் என்ன எடுத்துட்டிங்க அப்படின்னா இல்லை ட்ரான்ஸ்ஃபார்மர் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு 24 ஒரு 7 ஆம்பியர் வர மாதிரி ஒரு ட்ரான்ஸ்ஃபார்மர் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் பவர் சப்ளை போட்டிருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 3 சேனல், அதாவது லெஃப்ட் ரைட்டு சப்பு என்னோடய ஓன் மேக்கில் ரெடி பண்ண போர்டு வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இதில் வந்து ஒரிஜினல் Toshiba C5198 A1941 காம்போட இருக்கிற இதை யூஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து ஹீச்சிங் நான் வியவே போட்டிருப்பேன். உங்களுக்கு வந்து ஃபேனோட நாய்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு கேட்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சப்பு ப்ளஸ் பிடி எடுத்துட்டிங்க அப்படின்னா ட்ரிபிள்எஸ் பிராண்டில் யூஸ் பண்ணிக்கிறேன். இதில் வந்து போர்டில் கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணிக்கிறேன். நல்லா இருக்குது, ரிசல்ட் இருக்குது. சப்பு நான் எதுக்கு ஆல்ட்ரு பண்ணல, பேஸ் ட்ரிபிள் மட்டும் என்னோடய பவர் அமுத்தமாக நான் மேட்ச் பண்ணிட்டேன். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. பேக் சைடெலாம் எடுத்துட்டிங்கன்னா இது வந்து லெஃப்ட் ரைட்டுக்கும் கீழே வந்து சப்வூஃபருக்கு வர மாதிரி நான் கொடுத்துருக்கேன். ஒரு வீட்டுக்கு நார்மலாக இருக்கிற மாதிரி இருந்தால் இதுவே போதுமானது. ஆடியோ கிளாரிட்டி பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம யூஸ் பண்ணுற ஸ்பீக்கர் டியூட்டரை பொறுத்து நமக்கு இது மாதிரி சேஞ்சஸ் ஆகும். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இப்போ 2-3 சாங்ஸ் ப்ளே பண்ணுறேன், கேட்டு பாருங்கள். பழைய பாட்டுக்கும் போது நம்மளுக்கு அந்தளவுக்கு பேஸ் கிடைக்காது. புது பாட்டு போடும்போது நம்மளுக்கு பேஸ் கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இதில் பார்த்தீங்கன்னா நான் லெஃப்ட் ரைட் வந்து 8 இன்ச்சு ட்ரை பண்ணுறேன். அதே மாதிரி சப்வூஃபர் எடுத்திங்கன்னா 12 இன்ச்சு நான் யூஸ் பண்ணுறேன். அதாவது நம்ம 12 இன்ச்சு தாராளமாக யூஸ் பண்ணலாம். அதாவது நார்மலாக ஒரு பேஸ் கிடைக்கும். ரொம்ப ஹார்டு பேஸ் அந்த மாதிரி ஹெவியான வராது, நார்மலாக யூஸ் பண்ணலாம். இதில் பார்த்தீங்கன்னா நான் யூஸ் பண்ணுறது பார்த்திங்க அப்படின்னா 12 இன்ச்சு ஜேபியில் தான் நான் டியூப் யூஸ் பண்ணுறேன். நல்லாவே ஒரு பேஸ் கிடைக்கிது. பார்த்தீங்கன்னா ஐஃபை இது பண்ணுற உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்.
மாதிரி ஆம்பிளிஃபையர் தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். ப்ரைஸ் மட்டும் ஒரு அப்ராக்சிமேட் சொல்ல முடியும். அப்பப்போ ப்ரைஸ் மாறிக்கிட்டே இருக்குது. ஏன்னா வந்து மார்க்கெட்டில் அப்பப்போ போகிற ரேட்டு மட்டும் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது. அதனால் எந்த ஆம்பிளிஃபையர் ஆர்டர் கொடுத்தாலும் சரி ஒரு அப்ராக்சிமேட் ப்ரைஸ் வந்து ஃபஸ்ட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுக்கு ஓகே அப்படின்னா நான் ரேட்டு கரெக்டாக சொல்லிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.